வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில இருந்து ஒரு நடைபயிற்சி போயிருந்தேன்னா முகத்தை பார்க்கணுமே மூஞ்சில 300 கிலோ அதிகமாக போச்சு மக்களே. சீக்கிரமா முடிய வெட்டணும். அப்படியே திரும்பி கழனிக்கா பார்த்தாக்கா 2 பேர் மாடு ஓட்டிட்டு போயிருந்தாங்க மக்களே. என்ன காமெடினாக்கா, ஒரு குட்டி கொஞ்சம் ஒரு பெரிய மாட்டை ஓட்டிட்டு போயிருந்தாங்க மக்களே. அவன் ஒரு பக்கம் எடுத்துட்டு போறான், அது ஒரு பக்கம் எடுத்துட்டு போகுது. பார்க்கவே காமெடியா இருந்துச்சு தெரியுமா. காலையிலேயே வேற மழை பெஞ்சது இல்லையா, அதனால நம்ம நடந்து போற ஏரி ஃபுல்லா தண்ணி போச்சு. பாத்தீங்களா எவ்வளவு தண்ணின்னு சொல்லிட்டு. ஏரிக்கரையில தண்ணி அதிகமானதும் இந்த நீர்க்காகம்லாம் ஜாலியா விளையாட்டு இருந்தாங்க மக்களே. அவ்வளவு சந்தோஷம் அவங்களுக்கு. அப்படியே கீழே குனிஞ்சு பார்த்தாக்கா நம்ம நெத்த நண்பர் இவர் போறாரு இன்னும் ஊரு பேசுறாரு போல. அதுக்கு பக்கத்திலே பார்த்தாக்கா நம்ம வெராகண்ணு குட்டிசே இவனும் எப்படா வளரணும் பார்த்துட்டு இருக்கேன். என்ன குட்டி கொஞ்சம் சவே இருக்காங்க. பக்கத்துல இருக்க காலை நினைச்சிட்டு ஏரிக்கரை மேல போறேன். சும்மா கொடைகடெல்லாம் பிச்சுக்கிட்டு பறக்குது. அவ்வளவு காத்துலயே அந்த பட்டாம்பூச்சி பயபோல அசால்ட்டா நின்றுட்டு இருந்தான். பார்க்க சூப்பரா இருக்குல்ல. வேற மழை பெஞ்சிருக்கு இல்லையா, எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணி தான் மக்களே. கழனி ஏரி குளம்னு சொல்லிட்டு ஃபுல்லா ரொம்ப போச்சு. எங்க போனாலும் ஒரே தண்ணி தான். அதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு தெரியுமா. சுத்தி தண்ணி சில்லுன்னு காத்து, அது சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படி இருந்துச்சு. சரி இப்படியே எவ்வளவு நேரம் தான் பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பி போனா வீடு பார்த்தாக்கா கொட்டுன்னு மழை கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே தெரியுதுல உங்களுக்கு. கழனி வேற ஏர் ஓடி வச்சிருந்தாங்க. நடந்து போறதே கஷ்டமா இருந்துச்சு. எப்படியோ தடு மாதிரி வீடு வந்து சேர்ந்ததும் ஒரு மேரிகோல்டு பிஸ்கெட் எடுத்து நானும் கொஞ்சம் மழைக்கு சூடான டீயும் ஒரு பிஸ்கெட்டை சாப்பிடுறது எவ்வளவு சுகம் இல்லை. உண்மையிலே சூப்பரா சாப்பிட்டு முடிச்சதான் நம்ம குட்டி கொஞ்சம் நம்ம கூட்டணும். நானும் கொடுக்கலாம் போயிட்டு